கைஸ் இந்த வாரம் ஃபுட் பிளாக் எடுக்கலாம்னு ரோட்ல சுத்திட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சு என் நண்பர்கள்லாம் ரோட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னடா புதுசா இது கடை ஆரம்பிச்சிட்டாங்களான்னு கிட்ட போய் பார்த்தா தலையை கவுத்து போட்டு இந்த கோளாறு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க மக்களே. என்னடான்னு விசாரிக்கும் போது தெரியுது இவங்க எண்ணெயை கழட்டி விட்டு கூட்டாஞ்சோறு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்களே. என்ன விட்டு எப்பரா கறி சோறு சாப்பிடுறீங்க, உங்களுக்கு எப்பரா மனசு வருது, காக்கா நீயுமா அண்ணனை சாப்பிட கூப்பிடலான்னு கேட்கிற அவன் கண்டுக்காம சாப்பிட்றான்ப்பா. இவங்களுக்குலாம் அறகுறையாத மக்களை சமைக்க தெரியும். கடையில இருந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் குழம்பு வச்சிருக்கானுங்க. அது கூட பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து கொஞ்சம் சோறு ஆட்டையை போட்டு புரோட்டாவை கடையில வாங்கியிருக்கானுங்க. இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு கூட்டாஞ்சோறு தான் மக்களே. கறி பாருங்க பஞ்சு மாதிரி வந்திருக்கு. எனக்கு வேற வாயில எச்சு ஊறுது. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட தன்மானத்தை விட்டு கொடுத்து கறி வாங்கி சாப்பிடணுமான்னு வேற தோணுது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. நைட்டு கிட்டத்தட்ட 12 மணி ஆகுது. இந்த டைம்ல எதுக்கு இவங்க நடு ரோட்ல உட்காந்து சாப்பிட்றான்னு தெரியல. அதுலயும் நம்ம கோளாரியா மூஞ்ச மூடிட்டு சாப்பிட்றான்னு தெரியல. இப்போதைக்கு இந்த சந்தேகத்துக்கெல்லாம் பதில தேட வேணாம். வெக்கத்தை விட்டு சோத்தை வாங்கி தின்றான்னு சொல்லிட்டு சோத்தை வாங்கி நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் மக்களே. சோறு சூப்பரா இருக்கு. சிக்கன் கறியோட நைட்டு 12:30 மணிக்கு நடு ரோட்ல ஒரு டிச்சு ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான மேலும் ஃபுட் பிளாக் உங்களுக்கு வேணா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒன் அண்ட் ஒன்லி நம்ம லோக்கல் லென்ஸ்ல மட்டுமே நடக்கக்கூடிய விஷயங்கள்.